ஹாய் ஹலோ வெல்கம் டு இது உங்கள் சாப்பாட்டு நேரம். இன்றைக்கி வந்து நம்ம நைட் ரெமெடி வந்து ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். துளசியை வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரு கஷாயம் பார்க்க போகிறோம். வறட்டு இருமல், சளி, செரிமானம் எதுவாக இருந்தாலும் சட்டுன்னு கேட்கும். ஸோ சூப்பரான ரெமெடி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், குடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். உங்களுக்கு சொன்னால் இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல்ஸில் தண்ணி வச்சுருக்கேன். எங்கள் 4 பேருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். 2 வேளையும் சாப்பிட்லாம். நீங்கள் காலையிலையும் சாப்பிட்லாம், சாயந்தரத்துலேயும் சாப்பிட்லாம். இப்போ அந்த தண்ணியில் வந்துட்டு நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கங்க. ஜீரக தண்ணி வந்து டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே செரிமான பிரச்சனையும் உங்களுக்கு வெயிட் லாஸும் வந்துட்டு க்யூர் ஆகும். டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே. ஸோ அதுக்காக கஷாயம் தான் குடிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. 2 துண்டு இஞ்சி எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை நம்ம இடிச்சிக்கலாம். எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் ஒரு 3, இதையும் இஞ்சியோடு போட்டு இடிச்சிக்கங்க. ஒரு 4 மிளகு ஜீரகத்தோடய ஆட் பண்ணிக்கங்க. 2 கிராம்பு, 1 துண்டு பட்டை எடுத்துருக்கேன், பொடியை போட்டுக்குங்க. இஞ்சியும் ஏலக்காயும் நல்லா இடித்து அந்த தண்ணியில் கொட்டிக்கங்க. இந்த அளவுக்கு இடிச்சிக்கங்க. இப்போ தண்ணியில் ஆட் பண்ணிக்கங்க. இந்த கஷாயம் வந்துட்டு என் பசங்களுக்கு வந்து 2 பசங்களுக்கும் ஊரில் ஒரு பாட்டி வந்து குளிக்க ஊற்ற வருவாங்க. ரொம்ப ஏஜ்டவங்க. அவங்க சொல்லி கொடுத்தது தான். சளிக்கலாம் நிறைய ரெமடி சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் டைம் இருக்கும்போது ஒன்று ஒன்றா போடுறேன். துளசி ஃப்ரெஷ்ஷானது எங்களுக்கு பூக்கார் வரும்போது தான் வந்துட்டு என்னைக்காவது கிடைக்கும். கிடைக்கிற டைமில் வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா இல்லைன்னா கிடைக்காது. கொரோனானால எல்லோரும் வாங்கிடுறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. ஊராக இருந்தால் டெய்லி நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெஷ்ஷாக. ஸோ இதை நான் ஏன் இடிக்கிறேன்னா, இதனுடைய சாறு வந்துட்டு நமக்கு அந்த தண்ணியில் நல்லா இறங்கும். துளசியோட சாறு நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் சாறு இறங்காது, க்ரீனிஷ் ஆகும். ஆனால் வந்து சாறு இறங்காது, வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டியதாக வரும். அதனால் கொஞ்சம் இடித்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் இந்த துளசி, இடித்த துளசியை இதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு 1 கல் உப்பு அளவுக்கு, பெருசாக இருந்தால் ஒரே கல் போடுங்க. இது நல்லா பொடியாக தான் இருக்குது. நான் நல்லா ஒரு சிட்டிக்கு அளவுக்கு போடுறேன். கஷாயத்தில் எப்பயுமே ஒரு கல் உப்பு போடணும். ஏன் கல் உப்பு போடணும்? சாதா உப்பே போடலாம்ல. கல் உப்பு தான் போடணும், சாதா உப்பு போடக்கூடாது, தூள் உப்பு போடக்கூடாது. ஏன்னா எனக்கு அதை பற்றி தெரியல. எனக்கு அந்த பாட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் பசங்களுக்கெல்லாம் அந்த கஷாயம் போடும்போது எப்பயுமே வந்து 1 கல் உப்பு வந்து அதில் போடுமா அப்படின்வாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல, சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரியல, சரியாக தெரியல. நான் அன்னையிலேருந்து 15 இயர்ஸாக கஷாயம் வைக்கும் போதெல்லாம் எப்பயுமே 1 கல் உப்பு ஆட் பண்ணிக்குவேன். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு அந்த சாரெலாம் இறங்கட்டும். பனங்கள் கண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பனங்கள் கண்டு ஆட் பண்ணிக்கலாம். 2 கைப்பிடி அளவு பனங்கள் கண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு நமக்கு அந்த சார் நல்லா இறங்கும். அதை நல்லா சுட சுட வந்துட்டு கதகதன்னு இருக்கும்போதே நம்ம வந்து சிப் பண்ணி குடித்தோன்னா, எனக்கு 2 டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா தொண்டையில் ஒரு மாதிரி உருண்டையாக நம்ம அடைக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. டாக்டர்கிட்ட போகலாமா அப்படின்னு கேட்டுட்டோடனே எனக்கு பயம்தான் வந்தது, கொரோனான்னு இட போகிறாங்கன்னுட்டு. நான் வந்து துளசி பூக்கார் வந்திருந்தார், வாங்கி இப்போ நான் காட்டினது உங்களுக்கு பாதி துளசி தான். பாதி துளசி நான் வந்து ஆல்ரெடி 2 டேஸ் முன்னாடி போட்டு குடித்ததுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ஃபுல் ரிலீஃப் கிடச்சிது. ஸோ அந்த மாதிரி நான் 2 டைம் ஈவினிங் மார்னிங் குடித்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக கேட்கும். சூப்பராக சாரெலாம் இறங்கியிருக்கு. இது வந்து தண்ணி குறையணும்லாம் உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்கள் இதை வடிகட்டி கப்பி இருந்ததுன்னா கூட இன்னொரு தடவை நீங்கள் தண்ணி விட்டு கூட குடிக்கலாம். 10 நிமிஷத்துலேயே வந்துட்டு இது ரெடி ஆகிடும். நல்லா இந்த துளசியோட சார் கொஞ்சம் இறங்கினா போதும். இப்போ இதை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நம்ம வடிகட்டிக்கலாம். நான்வெஜ் எடுத்துக்கிற அன்றைக்கி மட்டும் நீங்கள் துளசி எடுத்துக்காதீங்க, அலர்ஜி ஆகும். சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. நான் ஒரு தடவை பாப்பாவுக்கு அப்படி தான் கொடுத்துருக்கேன், தெரியாமல் கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு தெரியல இதை மாதிரி ஆகும்னுட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. எதனால் எப்படி ஆச்சுன்னே தெரியல. அன்றைக்கி ஆனால் அவள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தா. ஸோ அதுலேருந்து நான் அதை கொடுக்கறது கிடையாது. அதுவும் இல்லாமல் துளசி வந்து பெருமாளுக்கு உகந்தது. ஸோ அதனால் நான்வெஜ் எடுத்துக்கும் போது துளசி எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கனமாக போட்டு வச்சுருந்தீங்கனாலே காலையிலேயே நம்ம எடுத்து சூட் பண்ணி குடிச்சிக்கலாம்.
சூப்பரான துளசி கஷாயம் ரெடி. ஸோ இது வந்து நீங்கள் நைட்டும் குடிக்கலாம், மார்னிங்கும் குடிக்கலாம். தொண்டை வறட்சியாக இருந்தால், நமக்கு இருமல் சளி இருந்தாலும் நல்லா க்யூர் ஆக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you in next video. Bye.